Hello friends, இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஸ்டெபிலைசர் வந்து எது மாதிரியான ஸ்டெபிலைசர் வந்து எந்த அப்ளிகேஷனுக்கு இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெபிலைசர் வந்து என்ன பண்ணனும்னா நமக்கு லோ வோல்டேஜோ இல்ல ஹை வோல்டேஜோ வரும்போது கட் ஆஃப் பண்ணிட்டு டிரான்ஸ்ஃபார்மர் அண்ட் ரிலே சுவிட்ச்லாம் இருக்கும் அது உள்ள அது மூலமா டாப்பிங் மூலமா ஒரு கான்ஸ்டன்ட்டான வோல்டேஜ் வந்து ரேஷியோ மூலமா அது அனுப்பும். ஸோ இதுதான் வந்து ஸ்டெபிலைசர் நம்மளுக்கு அதாவது அந்த டிவைஸுக்கு தேவையான ஸ்டெபிலைஸான வோல்டேஜை வந்து அது தரும். ஸோ இப்போ இந்த ஸ்டெபிலைசர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 1.5 டன் ஏசி. ஸோ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பவர் ஃப்ளக்சுவேஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஏரியாவில் கனெக்ட் ஆகிருக்க லோடெல்லாம் வந்து ரொம்ப அதிகம். எல்லோரும் வந்து ஏசி அது மாதிரி வாஷிங் மிஷின்லாம் யூஸ் பண்ணுறதால பவர் ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக வரும். ஸோ அதனால் அதே மாதிரியே லோ வோல்டேஜும் இங்கே அதிகமாக வரும். ஸோ அதனால் இதில் பார்த்தீங்கன்னா பிக் பூஸ்ட் அப்படின்ற ஸ்டெபிலைசர், அதாவது இது விகார்ட் பிராண்டில் வருது. இது மாடல் பார்த்தீங்கன்னா இது இருக்குது VWR 400. இது வந்து பிக் பூஸ்ட் ஸ்டெபிலைசர். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள் டீட்டெயில்ஸு. இதோட ஒர்க்கிங் வோல்டேஜ் ரேஞ்ச் வந்து 130 வோல்ட்லேருந்து 300 வோல்ட் ஏசி வரைக்கும் இது ஒர்க் ஆகும். ஸோ இதுக்கு கீழே வந்து ஹையாவோ லோவாவோ வந்தவோ இது கட் ஆஃப் பண்ணி விட்றது தான் இதோட வேலை. கட் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான வோல்டேஜ் வந்து அது கொடுக்கும். ஸோ இங்கே பாருங்கள் 178 அவுட்புட் பார்த்தீங்கன்னா 241 வருது. பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும். லோ வோல்டேஜ் வந்து வரும்போது இன்புட் பாருங்கள் 177 வோல்ட்டு தான் வருது. 176 அவுட்புட் பார்த்தீங்கன்னா 239 வோல்ட். ஸோ இதில் வந்து சிங்கிள் பூஸ்ட் ஆன் ஆகிடுச்சு. அடுத்ததாக இன்னும் எக்ஸ்ட்ரீம்லி லோ வோல்டேஜ் வந்ததுன்னா 150 140 வந்தது அப்படின்னா இந்த ஃபேன் ரன் ஆகும். ஃபேன் ரன் ஆகிட்டோன்னு அப்படின்னு நம்ம அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் பிக் பூஸ்ட் வந்து ஆன் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நார்மலான வோல்டேஜ் ஸ்டெபிலைசர் வந்து 170 வோல்ட்லேருந்து 270 வோல்ட்டு தான் வரும் ஒர்க்கிங் ரேஞ்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு 2000 சம்திங் வரும். இது பார்த்தீங்கன்னா 4000 வரும். இது பேர் பார்த்தீங்கன்னா பிக் பூஸ்ட் ஆர் டோல் பூஸ்ட்னு சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு ஏசி upto 1.5 டன்னுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே போல் ஹோம் ஸ்டெபிலைசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெபிலைசர் இருக்குது. அந்த ஸ்டெபிலைசர் பார்த்தீங்கன்னா சென்ட்ரலைஸ்டு ஸ்டெபிலைசர் அப்படின்னு சொல்லலாம். சென்ட்ரலைஸ்டு ஸ்டெபிலைசர் ஃபார் ஹோம் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறையா ஸ்டெபிலைசர் வரும். ஸோ அந்த ஸ்டெபிலைசர்லாம் பார்த்தீங்கன்னா எப்படின்னா நீங்கள் அதை வந்து மீட்டருக்கு நம்ம எனர்ஜி மீட்டருக்கு பக்கத்தில் லோட் பாக்ஸ் பக்கத்தில் வந்து அதில் கனெக்ஷன் கொடுத்துட்டா என்ன ஆகும்னா நம்ம ஃபுல் வீடும் வந்து ஸ்டெபிலைஸ் பண்ண வோல்டேஜ் தான் வரும். ஸோ இன்புட் வர பவர் வந்து ஸ்டெபிலைசர் போய் ஸ்டெபிலைஸ் ஆன பவர் தான் வந்து நம்ம வீடு ஃபுல்லாக போவோம். ஸோ வீடு ஃபுல்லாக கான்ஸ்டண்ட்டான வோல்டேஜ் வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.